என்ன இங்க யாரையுமே காணோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் நேரம் விளையாட வந்திருப்பாங்களே. சரி அப்படியே போவோம். நடந்து போய் தான் பார்ப்போம் யாராச்சும் இருக்காங்களாண்டு. அந்த ஒரு தாத்தா நிற்கிறாரியா, போய் அவர்கிட்ட பேச்சு கொடுப்போம் கொஞ்ச நேரத்துக்கு. என்ன தாத்தா, நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பேராண்டி நல்லா இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருக்கியா? எத்தனாப்பு படிக்கிற? நான் நல்லா இருக்கேன் தாத்தா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் 7வது படிக்கிறேன் தாத்தா. அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்றியா? ஓ, கேளுங்களேன் தாத்தா. எங்கள் கிளாஸ்லேயே நான் தான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குவேன். உங்கள் கேள்விக்கெல்லாம் நான் கரெக்டாக பதில் சொல்லிடுவேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம். கேள்வியை கேட்குறேன். இளையோ மூவிலை நில்லடா மைத்துனா, காயும் கோணக்காய் கொல்லடா மைத்துனா, கதையவே விடுவிச்சிட்டேன் சொல்லடா மைத்துனா. என்ன தாத்தா, நில்லடா மைத்துனா கொல்லடா மைத்துனான்னு சொல்றீங்க, கதையிலேயே விடை வேற இருக்குன்னு சொல்றீங்க. ஒன்றும் புரியலையே தாத்தா, நான் யோசிச்சு சொல்றேன் தாத்தா, இருங்க. நல்லா யோசிச்சு சொல்லப்பா, மறுபடியும் கூட கேட்குறேன். இளையோ மூவிலை நில்லடா மைத்துனா, காயும் கோணக்காய் கொல்லடா மைத்துனா, கதையவே விடுவிச்சிட்டேன் சொல்லடா மைத்துனா. ஒன்றுமே புரியலையே தாத்தா. ஒன்றும் புரியல தாத்தா, நீங்களே சொல்லிருங்க தாத்தா. என்னப்பா புரியலையா உனக்கு? கேள்வியிலேயே பதில் இருக்குன்னு சொல்லிட்டேலப்பா. அதுக்கு விட கொள்ளுப்பா, காணப்பயிறு. கொல்லடா மைத்துனான்னு சொன்னா அதுலேயே கொள்ளு இருக்கா? அதுதான் காணப்பயிரெலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்களோ என்னவோ தெரியல, போங்க. சூப்பர் தாத்தா, சூப்பர் தாத்தா. இது மாதிரியே வேற ஏதாச்சும் விடுதலை இருந்தால் கேளுங்க தாத்தா, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் கேட்குறேன். சாரிப்பா, வேற ஒன்று இதே மாதிரி கேட்குறேன், யோசிச்சு சொல்ல. அறத்தை வளர்க்கும் அறிவை வளர்க்கும் மரத்தில் கிடைக்கும் கருத்தில் கிடக்கும் ஏற்றிலில்லா விடை இப்பாட்டில் உண்டு, அது என்ன? என்ன தாத்தா மறுபடியும் குழப்புறீங்க? ஏற்றிலே இல்லாத விட இந்த பாட்டில் இருக்கா? இருங்க தாத்தா, யோசிக்கிறேன். நல்லா யோசித்து சொல்லுப்பா, ஒன்றும் அவசரம் இல்லை. என்னவா இருக்கும்? புத்தகமா தாத்தா? அதே மாதிரி தான்ப்பா இருக்கேன், அதே தான். நீ சொன்னது சரிதான். ஏடு விடை ஏடு. நான் சொன்னேன் ஏட்டில் இல்லா விடை பாட்டில் உண்டுன்னு சொன்னா, இப்போ பாட்டில் என்ன வார்த்தை இருக்கு? ஏடுன்னு இருக்கா? அதுதான் விடை. பரவாயில்ல, நல்ல பையனா இருக்கா, போயிட்டு வா, நாளைக்கு சந்திப்போம், சரியா? சரிங்க தாத்தா, ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு நல்ல புதிர்கள் சொன்னீங்க. நான் இதை என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டு நானும் பெரிய ஆள் ஆகிறேன்.